ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது சேத்ரஜ்ஞ விபாக யோகம். அதுதான் நம்ம பார்க்க போறோம். இயற்கை, அனுபவிப்பவர் மற்றும் உணர்வு அப்படின்றத பார்க்க போறோம். சரிங்களா? அதாவது ஞான யோகம், ஞானத்தின் உச்சநிலை பக்தி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நிறைய நம்ம வந்து பகவானை பத்தி, அப்புறம் இந்த பிரகிருதி, இந்த ஸ்பிரிச்சுவல் விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க உண்மை புரிய வந்துடும். நம்ம கிட்ட உள்ள வந்து அறியாமை வந்து நம்மளை விட்டு விலகிடும் இல்லைங்களா? அப்போ உண்மை புரிய வரும்போது ஆத்ம தத்துவம், பகவான் தான் சர்வ காரணம், பகவானுக்கு பக்தி சேவை செஞ்சு பகவானை அடையணும் அப்படின்ற தத்துவம் நமக்கு தெரிய வரும். அப்போ பக்தியில கொண்டு போய் நம்மள சேர்க்கும். அதுதான் நம்ம வந்து ஞான யோகத்தின் மூலியமா நம்ம அடையிற விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானம் அப்படின்னும் போது அது வந்து என்னென்ன முறையில தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரத்யக்ஷ பிரமாணம் அப்படின்னு வந்து ஒரு வகை இருக்கு. அதுல என்னன்னா, நம்ம பார்த்து இந்த சென்சஸ் புலன்களால சரி அப்படின்னு வந்து நம்மளால தெரிஞ்சுக்கிட்டு ஐடென்டிஃபை பண்ணி புரிஞ்சுக்கிற விஷயங்கள். சரிங்களா? அது வந்து பிரத்யக்ஷ பிரமாணம் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்னு வந்து அனுமான பிரமாணம் அப்படின்னு சொல்லுவோம். அது என்னன்னா, ஒரு அனுமானம் இருக்கும். இப்ப டார்வின்ஸ் தியரியில குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் அப்படின்றது ஒரு அனுமானம் இல்லைங்களா? அந்த மாதிரி வர விஷயம். இன்னொன்னு வந்து சப்த பிரமாணம். அதுதான் வந்து நம்ம வேதிக் கல்ச்சர்ல வர்றது. பகவான் ஃபர்ஸ்ட் பிரம்மாவுக்கு வேதத்தை எப்படி கொடுத்தாங்க? சப்த பிரமாணம் மூலியமா தான் கொடுத்தாங்க இல்லைங்களா? வேற எதுவும் வந்து ஒரு பேப்பர்ஸோ இல்ல வேற ஏதோ ஓலைச்சுவடியோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. பகவான் வேதத்தை பிரம்மாவுக்கு சப்த பிரமாணம் மூலம் கொடுக்குறாங்க. எல்லாருக்குமே 4 பரம்பரைகள் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? எல்லாமே சப்த பிரமாணம் தான். அப்போ அந்த சப்த பிரமாணம் பிரம்மா கிட்ட இருந்து அடுத்தது நாரதர், அப்புறம் வந்து வியாசர், அப்புறம் மத்வாச்சாரியர், இந்த மாதிரி சப்த பிரமாணத்தின் மூலியமா வளர்ச்சி அடையிறது தான் ஆன்மீகம். அதுதானே இருக்குலே உயர்ந்ததுன்றது சப்த பிரமாணம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப 3 வகையில சிறந்ததுன்றது நம்ம ஆன்மீக முன்னேற்றத்துல நம்ம பரம்பரைகள்ல ஃபாலோ பண்றதுன்றது சப்த பிரமாணம். அதுல என்னன்னா எந்த ஒரு கண்டாமினேஷனும் இருக்காது. ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. ஏதாவது கொஞ்சம் ஆட் பண்ணி வேற ஏதாவது கொஞ்சம் மாத்தி சொல்றது அதெல்லாம் வந்து இருக்கவே இருக்காது. ரொம்பவே கண்டிப்பா ஸ்ரீ சம்பிரதாயமா இருந்தாலும் சரி, ருத்ர சம்பிரதாயமா இருந்தாலும் சரி, குமார சம்பிரதாயம், இப்ப நம்ம இருக்கிற கௌடிய சம்பிரதாயம், பிரம்ம சம்பிரதாயம், இதுலயும் வந்து சப்த பிரமாணம் தான். ஆனா எந்த ஒரு அடல்ட்ரேஷனும் இல்ல டைல்யூஷனும் இருக்கவே இருக்காது. என்ன உபதேசம் பகவான் கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே வந்து அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்க. அப்போ உயர்ந்ததுன்றது சப்த பிரமாணம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சேத்ரஜ்ஞ விபாக யோகம் தான் நம்ம பார்க்க போறோம். இதுல என்ன நம்ம தெரிஞ்சுப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெட்டீரியல் நேச்சர் பத்தி தெரிஞ்சுப்போம். அதாவது முக்குணங்கள், அனுபவிப்பவர் பகவான், உணர்வு கான்சியஸ்னஸ் பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். சரிங்களா? இந்த இந்த அத்தியாயத்துலதான் 13.22 ஸ்லோகத்துல நமக்கு எதனால நம்ம இந்த உலகத்துல கட்டுண்டு இருக்கோம் அப்படின்றது தெரிய வரும். 14.26 ஸ்லோகத்துல அதுல இருந்து நம்ம எப்படி வெளியில வர்றது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். சரிங்களா? இன்னைக்கு நம்ம அத்தியாயத்தை நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி, பிரணாம். மங்களாச்சரண் வாசிச்சிடலாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं श्रीजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्णा करुणसिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त काञ्चन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनेति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी वश्यत्य देशधारिणे
जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा, श्री अद्वैत गदाधरा, श्री वासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे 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 राम राम हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ so மச். ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 13 பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அத்தியாயம் 12 சுருக்கம், பக்தி யோகம். நேற்றுக்கு நம்ம பார்த்தோம் இல்லைன்னா, அதுல என்ன பார்த்தோம் அப்படின்றத ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிடலாம். பக்தி வந்து உருவமுள்ள வழிபாடு சிறந்ததா, உருவமற்ற வழிபாடு சிறந்ததா அப்படின்றது வந்து அர்ஜுனர் வந்து கேட்டிருப்பாங்க. 12.1 to 7 வரைக்கும் மையா வேஷ மனோ ஏமாம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்த்தோம். உருவமுள்ள வழிபாடுதான் சிறந்தது அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. இரண்டுமே முக்தியை தரும். ஆனால் உருவமற்ற வழிபாடுன்றது சிறிது கடினமான ப்ராக்ரஸா இருக்கும். ஆனா உருவமுள்ள வழிபாடுன்றது ரொம்பவே ஈஸியான, ஏன்னா உடலுள்ள ஆத்மா, உடலுள்ள ஜீவாத்மா இல்லைங்களா நம்ம எல்லாரும். அப்போ நமக்கு உருவமுள்ள வழிபாடுன்றதுதான் நம்ம சென்சஸையும் புலன்களையும் மனதையும் நம்மளால ப்ராப்பரா என்கேஜ் பண்ண முடியும் பகவான் மேல இல்லைங்களா. அதனால உருவமுள்ள வழிபாடு தான் சிறந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள் என்ன அப்படின்றத 12.8 to 12.12 வரைக்கும் நம்ம பார்த்தோம். மையேவ மன ஆதர்ஷ்வ மயி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக. அல்ல உயர்ந்த நிலைன்றது அனன்ய பக்தி. அனன்ய பக்தி செய்ய முடியல அப்படின்னா சாதனா பக்தி. சாதனா பக்தின்றது ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செய்யற பக்தியின் வழி, சரிங்களா. ஒழுக்க நெறிகளை பின்பற்றணும். அந்த ஒழுக்க நெறிகளும் நமக்கு யாரு கொடுப்பாங்க? சம்பிரதாயத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், பரம்பரையில இருந்து தெரிஞ்சுக்கணும். வேற யாரோ சொன்னாங்க, இல்ல நம்மளுக்கு ஏதோ ஒண்ணு தோணுனது செய்யறோம் அப்படின்றதெல்லாம் வந்து இதுல சரியா வந்து பொருந்தாது. சம்பிரதாயத்துல குருக்கள் என்ன சொல்றாங்களோ, சம்பிரதாயத்துல என்ன ஃபாலோ பண்ணாங்களோ அதன்படிக்கு நம்ம வழிபாடு செய்யணும். அப்பதான் அது பகவானுக்கு ஏத்த ஒரு வழிபாடா இருக்கும். அப்ப சாதனா பக்தின்றத பார்த்தோம். அப்படி சாதனா பக்தியிலயும் வந்து நிலைச்சி வந்து இருக்க முடியல அப்படின்னா அதுக்கப்புறம் நிஷ்காம கர்ம யோகா அப்படின்றத பார்த்தோம். பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள். அப்படி அதுவும் வந்து கடினமா இருக்கு அப்படின்ற பட்சத்துல சகாம கர்ம யோகால ஈடுபடணும் அப்படின்றத பார்த்தோம். அதுவுமே கடினமா இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஞானத்தை வளர்த்துக்கிறது சிறந்தது. ஞானத்தை வளர்த்துக்கிறத விட அதை விட சிறந்தது தியான முறை. தியான முறையை விட சிறந்தது கர்ம பலனை துறந்து செய்யற செயல்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம், சரிங்களா. இதெல்லாம் வந்து பக்தியோட நிலைப்பாடுகளை நம்ம பார்த்தோம். அதற்கப்புறம் வந்து கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள் 12.13 20 வரைக்கும் பார்த்தோம். சம சத்ரௌஷ மித்ரேச்ச ததா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த 13 20 ஸ்லோகம் வரைக்கும் பகவான் எப்படிலாம் இருந்தா அதாவது ஜீவாத்மா எப்படியெல்லாம் இருந்தா பகவானுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றத குறிப்பிட்டிருந்தாங்க. அதுல 13 வரைக்கும் இந்த ஜட உலகத்திலேருந்து விலகி இருக்கிற குணங்களை நம்ம வந்து பார்த்தோம், சரிங்களா. எல்லாத்துலயும் சமநோக்கோட இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம பார்த்தோம். 20வது ஸ்லோகத்துல பக்தியில சிறந்திருக்கிறத பார்த்தோம். அப்ப அந்த 20வது ஸ்லோகத்துல மிக பிரியமானவன், ஆத்மாவுக்கு சம்பந்தப்பட்ட விஷயம். ஆத்மா நித்தியமானது, பக்தி நித்தியமானது, பகவான் நித்தியமானவங்க. அப்போ இந்த விஷயங்கள்ல சம்பந்தப்பட்டு இருக்கிறவங்கள ரொம்பவே பகவானுக்கு பிடிக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், சரிங்களா. அப்ப ரொம்ப முக்கியமா பகவத்கீதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டதோட தாற்பயம் எப்படி நம்ம கிட்ட வெளியில வரணும்னா, இந்த குணங்கள் நம்மளோட வாழ்க்கையில வெளிப்படணும். அப்பதான் வந்து நம்ம பகவத்கீதையை நல்ல முறையில தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற ஒரு தாற்பயம். குணங்களை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் கண்டிப்பா பக்தியில நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுதான் நமக்கே நம்ம செய்யற நல்ல ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த நல்ல விஷயத்த நம்ம மத்தவங்களையும் செய்யறதுக்கு நம்ம உதவியா இருக்கணும் அப்படின்னு நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 13. அதோட சுருக்கம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அர்ஜுனரின் 6 கேள்விகள் 13.1 ஏதத் வேதிதோ மிச்சாமி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்க்கலாம். க்ஷேத்ரா மற்றும் க்ஷேத்ரஜ்ஞ ஞானத்தின் விளக்கம் 13.2 7 வரைக்கும். க்ஷேத்ரஜ்ஞ சாபிமாம் வித்தி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்ப்போம். அறிவை பெறுவதற்கான செயல்முறை என்ன அப்படின்றத 13.8 12 வரைக்கும். மயி சானன்ய யோகேன அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நியாயம், அது வந்து அறிவின் பொருள் என்ன அப்படின்றத நம்ம வந்து 13.13 19 வரைக்கும். சர்வத பாணி பாதம் தத் சர்வதோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்ப்போம்.
பிரகிருதி புருஷா மற்றும் யூனியன் என்ன அப்படின்றத 13.20 26 வரைக்கும் பார்ப்போம். காரணம் குண சங்கோஷ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அறிவின் பார்வை ஞான சக்ஷு அது என்ன அப்படின்றத 13.27 35 வரைக்கும் பார்ப்போம். சரிங்களா? சேத்ர யோரேவ மந்திரம் ஞான சக்ஷுஷா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இதுல சேத்ரஜ்ஞ இது ரெண்டும் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அந்த தாத்பரியம் தெரிஞ்சாதான் நம்மளால இந்த அத்தியாயத்தை நல்ல முறையில தெரிஞ்சுக்க முடியும். பிரபுபாதா கொடுத்த விளக்கத்தின்படி ஒரு எக்ஸாம்பிளோட அதை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அது என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்லைடோட நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிரகிருதி பொருள் இயற்கை, புருஷா அனுபவிப்பவர், சேத்ரா உடல் சரீரம், சேத்ரஜ்ஞா அவர் உடலின் பார்வையாளர், ஆத்மா பரமாத்மா எல்லா உடல்களிலும் தெரிந்தவர். சரிங்களா? ஞானம் அறிவு, சேத்ரா மற்றும் சேத்ரஜ்ஞாவை புரிந்து கொள்வது, ஞேயம் அறிவின் இலக்கு பரமாத்மா அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இது அதாவது 8வது அத்தியாயத்துல அர்ஜுனர் 8 கொஸ்டின் கேட்டிருந்தாங்க இல்லைங்களா? அது மாதிரி இந்த 13வது அத்தியாயத்துல அர்ஜுனர் எத்தனை கொஸ்டின் கேட்கறாங்க? 6. பிரகிருத்தினா பொருள் இயற்கை முக்குணங்கள். சரிங்களா? புருஷா அப்படின்றவங்க அனுபவிப்பாளர். இந்த பிரகிருத்திய உருவாக்குனவங்க யாரோ அதை தான் அனுபவிக்க முடியும் இல்லைங்களா? அப்ப பகவான் தான் எல்லாத்தையும் உருவாக்கி இருக்காங்க. அப்ப அனுபவிப்பாளரும் பகவான் தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அத புருஷா அப்படின்றத பார்க்கலாம். சேத்ரா அப்படின்றது உடல் சரீரம், இந்த ஜட உடல் இருக்கு இல்லைங்களா? இதுதான் வந்து சேத்ரம். அதுக்கப்புறம் சேத்ரஜ்ஞா அப்படின்றது ஆத்மா. நம்ம கிட்ட வந்து 2 விஷயம் இருக்கு. ஆத்மான்றதுல ஒண்ணு சோல், இன்னொன்னு சூப்பர் சோல். இரண்டுமே சேத்ரஜ்ஞா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆத்மான்றது நம்ம உடலை மட்டும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதே பரமாத்மான்றவங்களுக்கு எல்லாரையும் தெரியும். சரிங்களா? அந்த ஒரு தாத்பரியத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஞானம் அறிவு, சேத்ர மற்றும் சேத்ரஜ்ஞாவை புரிந்து கொள்ளுதல். சேத்ராவையும் உடலையும், சேத்ரஜ்ஞா ஆத்மாவையும் பரமாத்மாவையும் தெரிஞ்சுக்கிறது தான் ஞானம் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். ஞேயம் அறிவின் இலக்கு. சரி, ஞானம் கிடைச்சிருச்சு. அதன் மூலியமா நம்ம அறிவின் இலக்கு எதா இருக்கணும்? பரமாத்மாவை அடையறதா இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இதுல ஒரு எக்ஸாம்பிள் ஒண்ணு உண்டு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சேத்ரா அப்படின்றது ஒரு நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளோட இது வந்து பார்த்தோம்னா ஈஸியா நம்மளால மனதுல வச்சுக்க முடியும், நிலைநிறுத்திக்க முடியும். ஒரு கண்ட்ரி இருக்கு. அந்த கண்ட்ரில கிங் இருக்காங்க, ஒரு ஃபார்மர் இருக்காங்க, விளை நிலம் இருக்கு. சரிங்களா? அந்த அந்த அளவுல அந்த விளை நிலம் இருக்கு இல்லைங்களா? அந்த விவசாய நிலம், அந்த விவசாய நிலம் தான் வந்து சேத்ரா அப்படின்னு நம்ம வச்சுப்போம். சேத்ரஜ்ஞான்றது அந்த விவசாயியும் அந்த நாட்டை ஆள்ற அரசரும். சரிங்களா? 2 பேர். ஒண்ணு விவசாயி, இன்னொன்னு நாட்டை ஆள்ற அரசர். அந்த நிலையில வச்சு பார்க்கும்போது விவசாய நிலம் அது வந்து விவசாயி தான் அதுக்கு சொந்தம் இல்லைங்களா? அவங்களுக்கு அந்த நிலத்தோட தன்மை பத்தி நல்லாவே புரிதல் இருக்கும் இல்லைங்களா? என்ன மாதிரி மண்ணின் தன்மை, நீரின் வளம் என்ன, எந்த சீசன்ல என்னென்ன விளைய வைக்கணும் அப்படின்ற எல்லா தன்மைகளும் அந்த விவசாயிக்கு நல்லபடியா தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி அந்த கண்ட்ரியோட அரசர், அந்த நாட்டோட அரசருக்கு அந்த விவசாயியும் தெரியும், அந்த விவசாயியோட நிலத்தை பத்தியும் தெரியும். அதே மாதிரி அவங்க கண்ட்ரில எத்தனை விவசாயி இருக்காங்களோ அத்தனை விவசாயியும் தெரியும். அந்த விவசாயிகளோட எல்லா விவசாயிகளோட நிலங்களை பத்தியும் தெரியும் இல்லைங்களா? அரசருக்கு எல்லாத்த பத்தியும் தெரியும், எல்லா விவசாயிகளை பத்தியும் தெரியும், எல்லா நிலங்களை பத்தியும் தெரியும். ஆனா அந்த ஒரு விவசாயிக்கு தன்னோட நிலத்தை பத்தி மட்டும்தான் புரிதல் நல்லபடியா இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த உடல் சரீரம் அதுல ஆத்மா பரமாத்மா 2மே இருக்கு. அந்த ஆத்மாவுக்கு தன்னோட உடலை பத்தி தெரியும். சரிங்களா? தனக்கு எங்க வலி இருக்கு அப்படின்றது தெரியும், தன்னை பத்தி நிறைய தெரியும். ஆனா நம்ம உடல்ல இருக்கிற பரமாத்மாவுக்கு ஆத்மாவையும் தெரியும், இந்த சரீரத்தை பத்தியும் தெரியும். அதே மாதிரி மற்ற உடல்கள், மற்ற உடலில் உள்ள ஆத்மா எப்படி எல்லாத்த பத்தியும் பரமாத்மாவுக்கு தெரியும். சரிங்களா? இந்த தாத்பரியம் தான் நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். அப்ப சேத்ரன்னா உடல், சேத்ரஜ்ஞன்றது ஆத்மா மற்றும் பரமாத்மா. பகவான் அனைத்தையும் அறிந்தவர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிற தாத்பரியம். இந்த தாத்பரியத்தோட நம்ம இந்த 13வது அத்தியாயத்தை பார்க்கலாம். மாதாஜி 13.12. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத த்ரயோதசோऽध्याय क्षेत्रक्षेत्रज्ञ विभाग योग. श्री अर्जुन उवाच. श्री अर्जुन उवाच प्रकृतिं पुरुषं चैव क्षेत्रं क्षेत्रज्ञं एव च
एतद्वेदितुमिच्छामि ज्ञानं ज्ञेयं स केशव। श्रीभगवानुवाच इदं शरीरं कौन्तेय क्षेत्रमित्यभिधीयते एतद्यो वेत्ति तं प्राहुः क्षेत्रज्ञ इति तद्विदः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனர் கூறினார், எனது அன்பு கிருஷ்ணரே, இயற்கை அனுபவிப்பவன், களம் களத்தை அறிபவன், அறிவு அறியப்படும் பொருள் ஆகியவை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு இந்த 6 கேள்விகளையும் அர்ஜுனர் கேட்கிறாங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் களம் சேத்ர என்று அழைக்கப்படுகிறது. இவ்வுடலை அறிபவன் களத்தை அறிபவன் சேத்ரஜ்ஞ என்று அழைக்கப்படுகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பகவான் என்ன சொல்றாங்க, களம் சேத்திரம்ன்றது இந்த சரீரம், ஜட உடல். உடலை அறிபவன் சேத்ரஜ்ஞன். அது 2 பேர், ஒண்ணு ஆத்மா, இன்னொன்னு பரமாத்மா அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 13.3. क्षेत्रज्ञं चापि मां विद्धि सर्वक्षेत्रेषु भारत क्षेत्रज्ञो ज्ञानं यत्तज्ज्ञानं मतं मम। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரதகுல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வது ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே எனது அபிப்பிராயம். அப்ப உடலை அறிபவனையும், அதாவது ஜட உடல், ஆத்மா, பரமாத்மா, இது 3ஐயும் நல்ல விதத்துல அதோட தாத்பரியத்தை யார் தெரிஞ்சுக்கிறாங்களோ அதுதான் ஞானம் அப்படின்றத நம்ம இங்க இருக்கிறோம். மத்தது 13.5. ऋषिभिर्बहुधा गीतं छन्दोभिर्विविधैः पृथक् ब्रह्मसूत्रपदैश्चैव हेतुमद्भिर्निश्चितैः। हरे कृष्णा। கிருஷ்ண மாதாஜி. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? தைத்ரேய உபனிஷத், அதுல இன்னும் இந்த தத்துவத்தை பத்தி விளக்கங்கள் கொடுத்திருக்காங்க, நுணுக்கமான விளக்கங்கள் கொடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இது தாண்டி மற்ற வேதங்களிலும் வேதாந்த சூத்திரங்களிலும் கூட இந்த தாத்பரியத்தை ரொம்பவே நுணுக்கமா விளக்கியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். என்னென்ன பத்தி? உடல், அதாவது ஜட உடல் பத்தி, ஜட இயற்கை, அதுக்கப்புறம் இந்த ஆத்ம தத்துவம், அதுக்கப்புறம் பகவானை பத்தின விஷயங்கள், இதெல்லாம் ரொம்ப நுணுக்கமாவே கொடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுல பாத்தீங்கன்னா என்னென்னா அன்னமய, பிராணமய, ஞானமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய அப்படின்ற நிலைப்பாடு, இதெல்லாம் பிரம்மன் ரியலைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம். 5 வகையான நிலைப்பாடு. அதுல அன்னமய அப்படின்றது உயிர் வாழறதுக்கு பிரதானம் உணவு அப்படின்ற முறையில உள்ள ஒரு புரிதல். சரிங்களா? அதுக்கப்புறம் பிராணமய அப்படின்றது பிராணத்தை சரியான முறையில, அதாவது நம்மளுக்கு இந்த மூச்சு காற்று இருக்கு இல்லைங்களா, அதை சரியான முறையில பயிற்சி செஞ்சு அதன் மூலியமா பகவானை அடையிறது. சரிங்களா? அடையிறதுன்றது பகவானை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க, அது இது சக்கரங்கள்லாம் நிலை கொண்டு அதுக்கப்புறம் பகவானை அடைவாங்க அப்படின்றது பார்ப்போம் இல்ல. மூச்சு காற்றை கட்டுப்படுத்தி அந்த ஒரு விஷயத்துல பிராணமய அப்படின்றது, மனோமய அப்படின்றது மனத்தின் தன்மைகளை பொறுத்து அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அது விஞ்ஞானமயன்றது இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆனந்தமய அப்படின்றது சோலை, நம்ம பரமாத்மாவை நம்ம சரியான முறையில புரிந்து பரமானந்த நிலையில நம்மள ஈடுபடுத்திக்கிறது அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அது ஆனந்தமய, பிராணமய, இது ரெண்டும் இந்த சரீர உடல், கிராஸ் பாடி, இது சம்பந்தப்பட்ட விஷயம் ரியலைசேஷன்ல. அதே ஞானமய அப்படின்றது ஸ்தூல சரீரம் சம்பந்தப்பட்ட விஷயம். அதே விஞ்ஞானமய அப்படின்றது ஆத்மாவின் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்ம பகவானை தெரிஞ்சுக்கிறது. அப்புறம் ஆனந்தமய அப்படின்றது பகவானை நம்ம சரியான முறையில புரிஞ்சுக்கிறது. இந்த நிலையில இந்த ஜட உடலும் ஸ்தூல சரீரமும் ஸ்தூல சரீரமும் ஈடுபாடு இருக்காது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.67. महाभूतान्यहंकारो बुद्धिरव्यक्तमेव च इन्द्रियाणि दशैकं च पञ्चचेन्द्रियगोचराः
इच्छा द्वेष सुखम दुःखम संगा चेतना कृति एतच्चेत्रम समासेन सविकारमुदाहृतम्। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருட்கள், விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவை எல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன அப்படின்றத பார்க்கிறோம். இதுதான் மகா தத்வா அப்படின்னு சொல்லுவாங்க. 24 பொருட்கள் உள்ளடங்கியது அப்படின்றத நம்ம பார்ப்போம். சரிங்களா? மகா தத்வான்றது இந்த மெட்டீரியல் உலகம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா, அதுல மேல உள்ள லேயர் அதுதான். ஃபர்ஸ்ட் பகவான் இந்த விஷயங்கள்லாம், அதாவது மகா தத்வா, மனம், புத்தி, அகங்காரம், அதுக்கப்புறம் இந்த பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதெல்லாம் பகவான் படைப்பாங்க. இதெல்லாம் படைக்கும் சமயத்துல இந்த ஜட உலகம் தோன்றுது. அதற்கப்புறம் தான் பகவான் பிரம்மா படைக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப பேசிக்கா இந்த ஜட இயற்கையோட அசத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் நம்ம கரெக்டான வார்த்தையில் சொல்லலாம். சித் அச்சித் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அந்த அச்சித் அப்படின்ற விஷயங்கள், அதுதான் இதெல்லாம் இந்த 24 பொருட்களும் உள்ளடங்கியது அப்படின்றத பார்க்கிறோம். என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதெல்லாம் உள்ளடங்கியது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அகங்காரம், அப்புறம் புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஞானேந்திரியம் 5, கர்மேந்திரியங்கள் 5. ஞானேந்திரியம் அப்படின்றது என்னென்னலாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண், மூக்கு, காது, இந்த ஸ்கின், அப்புறம் இது நாக்கு. சரிங்களா? இந்த 5 ஞானேந்திரியங்கள். குழந்தைகள் பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, எந்த ஒரு பொருளையும் வாயில வச்சு வச்சு பார்ப்பாங்க இல்லைங்களா. 1 வயசுக்கு 2 வயசுக்குள்ள பிள்ளைகள்லாம் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் தொட்டு பார்க்கும், வாயில வச்சு சுவைச்சு பார்க்கும் இல்லைங்களா. என்ன செய்யுது அது? எதனால அந்த மாதிரி வாயில வச்சு பாக்குதுன்னா, அது அதோட அறிவை வளர்த்துக்குது இல்லைங்களா. அந்த புலன்களால அந்தந்த பொருள் அது தொடு உணர்ச்சி மூலியமாவும் நாக்கின் மூலியமாவும் பார்க்கறதுனாலையும் அது என்ன பண்ணுது, ஞானத்தை வளர்த்துக்குது அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப 5 விஷயங்கள்னால நம்மளுக்கு ஞானங்கள் கிடைக்குது. அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண், காது, மூக்கு, தோல், அதுக்கப்புறம் நாக்கு அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் ஞானேந்திரியங்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் கர்மேந்திரியங்கள் அப்படின்றது என்னென்னு பாத்தீங்கன்னா, கைகள், கால்கள், அப்புறம் பேச்சு, அதுக்கப்புறம் ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் கர்மேந்திரியங்கள். இந்த 10 சேர்ந்துதான் 10 புலன்கள்ன்றத நம்ம பார்க்கிறோம். 5 கர்மேந்திரியங்கள், 5 ஞானேந்திரியங்கள். அதுக்கப்புறம் மனம், 5 புலன் பொருட்கள். அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஷன், பார்வை, ஸ்மெல், நம்ம முகர்றோம் இல்லைங்களா, அத புலன் பொருட்கள். பார்வை, ஸ்மெல்லு, அதுக்கப்புறம் சவுண்டு, நம்ம கேட்கிறோம் இல்லையா, ஒலி, அதுக்கப்புறம் தொடு உணர்வு, அதுக்கப்புறம் சுவை, இதெல்லாம் சேர்ந்தது. அப்போ 5 புலன் பொருட்கள் அது பார்க்கிறோம். விருப்பு, வெறுப்பு, அதுக்கப்புறம் இன்பம், துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவை எல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. அப்ப நம்ம இந்த ஸ்லோகத்துல எதை பத்தி தெரிஞ்சுக்கிறோம்னா, அச்சித் விஷயத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? மகா தத்வா அப்படின்னு நம்ம இதை குறிப்பிடுவோம். மாதாஜி 13.8 to 12. अमानित्वमदम्बित्वम् अहिंसा शान्तिरार्जवम् आचार्योपासनं शौचं स्थैर्यमात्मविनिग्रहः इन्द्रियार्थेषु वैराग्यम् अनहङ्कार एव च जन्म मृत्युजरा व्याधि दुःखदोषानुदर्शनम् असक्तिरनभिष्वङ्ग पुत्रधारगृहादिषु नित्यं च समचित्तत्वम् इष्टानिष्टोपपत्तिषु मयि चानन्ययोगेन भक्तिरव्यभिचारिणी विविक्तदेशसेवित्वम् अरतिर्जन संसद्धि अध्यात्मज्ञाननित्यत्वम् तत्त्वज्ञानार्थदर्शनम् एतज्ज्ञानमिति प्रोक्तम् अज्ञानं यदतोऽन्यथा. हरे कृष्णा. மாதாஜி, தேங்க்யூ சோ மச். இப்போ இதற்கு முன்னாடி ஸ்லோகத்தில் நம்ம என்ன பார்த்தோம், இந்த அச்சித் விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்தோம். பஞ்சபூதங்கள், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம்,
10 புலன்கள் அப்படின்ற பார்த்தா கர்மேந்திரியம், ஞானேந்திரியம், மனம், 5 புலன் பொருட்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இதெல்லாம் சேர்ந்தது. இப்ப நம்ம பார்க்க போறது ஞானம். சரிங்களா? இப்ப நம்ம 3 விஷயங்கள் பார்த்திருக்கோம். ஒண்ணு ஆத்மா, பரமாத்மா, அப்புறம் இந்த சேத்திரம், உடல் அப்படின்ற விஷயங்கள் நம்ம பார்த்திருக்கோம். இப்ப நம்ம பார்க்க போறது ஞானம் அப்படின்ற விஷயத்த நம்ம பார்ப்போம். அடக்கம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பகவான் குறிப்பிடுறது எப்படி பொறாமை அப்படின்றது வந்து பகவான் வந்து கூடாது அப்படின்றாங்களோ, அதே மாதிரி பியூர் டிவோட்டிஸ் கிட்ட இருக்க வேண்டிய ஒரு விஷயம்ன்றது அடக்கம். அதுக்கப்புறம் கர்வமின்மை. சரிங்களா? ஃபால்ஸ் ஈகோவும் இருக்கவே கூடாது. ஏன்னா எல்லாமே சர்வ காரணம் பகவான். நம்மளால நம்ம கண்ட்ரோல்ல எதுவும் இல்ல அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பகவானோட விஷயத்துலதான் எல்லாமே இருக்கு. பகவான்கிட்ட நம்ம சரணடையணும், பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடணும் அப்படின்ற தாத்பரியத்துல நம்ம தெரிஞ்சுக்கும் போது அந்த கர்வமின்மை அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம கிட்ட வரும். அதுக்கப்புறம் அஹிம்சை அப்படின்றதும் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நம்மளையும் வருத்திக்காம மத்தவங்களையும் வருத்திக்காம இருக்கணும். பொறுமை, எளிமை, அதுக்கப்புறம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல். இதுவும் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். என்ன, நம்மளுக்கு சரியான பாதைய, சரியான ஞானத்தை ஆன்மீக குருவால மட்டுமே தான் கொடுக்க முடியும். அதுவும் யாரு? அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு. அவங்கள நம்ம கண்டிப்பா, நம்ம ஒரு ஹியூமன் லைஃப் எடுத்திருக்கோம் அப்படின்னா அவங்களை நம்ம சரணம் அடைஞ்சு அவங்க மூலியமா நம்ம பக்தி சேவையை நம்ம செய்யும்போது அது ஒரு ப்ராப்பர் வேல இருக்கும், சரியான பாதையில, சரியான கைடன்ஸ்ல இருக்கும். தூய்மை, மன தூய்மை, புற தூய்மை, இது கண்டிப்பா வந்து தேவை. தளராமை. ஏதாவது கொஞ்சம் பக்தி பாதையில கஷ்டம் வந்துச்சுன்னா உடனே வந்து பக்தியெல்லாம் விட்டுடாம எப்படி இருக்கணும்? தளராமையோட இருக்கணும். சுய கட்டுப்பாடு. அதுவும் வந்து இந்த ஜட உலகத்துல சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்பவே ஈடுபாடு வச்சுக்காம சுய கட்டுப்பாடோட இருக்கணும். நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை செய்யணும், மத்தவங்களுக்கும் நம்ம உதவியா இருக்கணும். ஆனா பக்தி நெறியில நம்ம ஸ்திரமா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல சுய கட்டுப்பாடோட இருக்கணும். புலநுகர்ச்சி பொருட்களை துரத்தல். ஏன்னா புலநுகர்ச்சி பொருளாலதான் நமக்கு வீழ்ச்சி ஏற்படுது அப்படின்றது 2வது அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? புலன் பொருட்கள், அதுல இருந்து வர சம்பந்தம், அதுல இருந்து வர ஆசை, அது கிடைக்காத பட்சத்துல கோபம், அதனால மறதி, மதிமயக்கம், அதனால சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் பண்றோம், மறுபடியும் அதர்மம் செஞ்சு வீழ்ச்சி அடைகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்ப புலநுகர்ச்சி பொருட்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல். எதனால நமக்கு பிறப்பு இருக்கு, எதனால இறப்பு வருது, முதுமை, நோய், இந்த விஷயத்த பத்தி எல்லாம் நம்ம கவனிக்கணும். அப்ப இதுல இருந்து இதெல்லாம் நம்மளுக்கு துன்பம் தெரியுது இல்லைங்களா? அப்ப இதுல இருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம யோசிக்கிறதுதான் ஆன்மீக பாதை. அப்ப ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல். குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல். விடுபட்டு இருத்தல்னா ரொம்ப பற்றுதலோட, நான் இல்லைன்னா அவங்களாம் இருக்கவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாத்பரியம் இல்லாம கடமையா செய்யற விஷயங்கள். சரிங்களா? அந்த அளவுக்கு நம்மளோட கடமையா பகவானால கொடுக்கப்பட்ட கிஃப்ட் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயத்துல நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஈடுபடணும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல். அப்புறம் விருப்பு வெறுப்புகளில் சமநிலை. என்ன இந்த விருப்பு வெறுப்புன்றது இந்த குணங்களினால வர்றது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். என் மீதான நித்தியமான கலங்கமற்ற பக்தி. பகவான் மீது நித்தியமான கலங்கமில்லாத அனன்ய பக்தியில இருக்கிறது. தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல். எப்பயுமே இந்த மன உளைச்சல்ல, அப்புறம் வெளியில ஒரு இரைச்சலான இடத்துல எல்லாம் இல்லாம தனிமையான இடம், அதுல வந்து இருக்கிறதுல ரொம்ப விருப்பப்படுறது. பொதுவா தாம்ல எல்லாம் போய் இருக்கிறது. சரிங்களா? பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல். எதனால இது வந்து நம்ம பார்க்கிறோம்னா, நம்மளே ஓரளவுக்கு முயற்சி பண்ணி பக்தி பாதையில வருவோம். ஆனா கொஞ்சம் யார்கிட்டயாவது நம்ம இந்த சாஸ்திரத்துல நம்பிக்கை இல்லாதவங்க, பகவான் மேல நம்பிக்கை இல்லாதவங்க கிட்ட கொஞ்ச நேரம் நம்ம பேசியிருந்தோம் அப்படின்னா நம்மளையும் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க? இதுல இருந்து விலக்கி விட்டுருவாங்க. சரிங்களா? அதனாலதான் பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல். ஏன்னா ஆத்மா நித்தியம், பகவான் நித்தியம், பக்தி சேவை நித்தியம். நம்மளுக்கு இந்த பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், இந்த இந்த தொந்தரவுல இருந்தெல்லாம் வெளியில வர முடியும். நித்தியமான அமைதி, சந்தோஷம் நமக்கு ஆன்மீகத்துல கிடைக்கும் அப்படின்றதுல நம்ம தெரிஞ்சு நம்ம பக்தி பாதையில ஈடுபடுவோம். கொஞ்சம் அந்த காட் கான்சியஸ்னஸ் இல்லாம நம்பிக்கை இல்லாதவங்க கிட்ட நம்ம பேசியிருந்தோம்னா அதை நம்மள விலக்கிடுவாங்க. அதனால பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல். ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல். இதை கண்டிப்பா நம்ம
தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். மனித பிறவில நம்ம இருக்கும் பட்சத்துல சரிங்களா. ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல். ஏன்னா ஒரு மனிதனோட இலக்கு அப்படின்றதே பகவானை அடையிறது. அது அப்போ ஆத்ம ஞானம் தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளுக்கு மத்த விஷயங்கள நம்மளுக்கு புரிதல் நல்ல முறையில இருக்கும். பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு. பகவானை தெரிஞ்சுக்கிற விஷயத்துல நம்மள ஈடுபடுத்திக்கணும். தத்துவ ஆய்வுல நம்மள ஈடுபடுத்திக்கணும். இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். மேல குறிப்பிட்டிருக்காங்க இல்லைங்களா. இவ்வளவு விஷயங்களும் பகவான் என்ன சொல்றாங்க, ஞானம் அப்படின்னு சொல்றாங்க. இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மொத்தம் எத்தனை பாயிண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 20 பாயிண்ட்ஸ் இருக்கு சரிங்களா. குறிப்பிட்டிருக்காங்க அடக்கம், அதுல இருந்து ஆரம்பிச்சு ஞானத்தை தெரிஞ்சுக்கிறது இது வரைக்கும், அது தத்துவ ஆய்வுல ஈடுபடுற வரைக்கும் இதெல்லாம் 20 பாயிண்ட்ஸ் பகவான் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது ஞானம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுல ஒரு விஷயம் ஒண்ணு அடக்கம், அது வந்துச்சுனாலே மத்த விஷயங்கள் தானா அமைஞ்சிடும். இன்னொரு விஷயம் பகவான் மீது நித்தியமான பக்தி, களங்கமற்ற பக்தி, அதுல நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டாலும் நமக்கு என்ன ஏற்படும், மத்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு கை கூடிடும் அப்படின்றத நம்ம இங்க தாத்பரியமா பார்க்கிறோம். அப்ப பக்தியின் மூலியமாவே நம்மளால பியூரிஃபை ஆக முடியும்ன்றத தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.13 கேயம் யத்தத் பிரவக்ஷாமி யஜ்ஞாத்வாம்ருதமஷ்ணுதே அநாதிமத் பரம் பிரம்ம ந சத்தன்னாசதுச்சதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆத்மாவை பத்தின விஷயங்கள் சரிங்களா. இந்த ஸ்லோகத்துல என்ன நம்ம பார்க்கிறோம், ஆரம்பம் இல்லாதது சரிங்களா, எனக்கு கீழ்ப்பட்டது, பகவானோட கட்டுப்பாட்டுல உள்ளோம் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் நம்ம படிக்கும்போது நம்மளோட தாத்பரியம் என்னன்றது, நம்மளோட நிலைப்பாடு என்னன்றது நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அப்போ ஆரம்பம் நம்மளுக்கு பிறப்பு அப்படின்றதெல்லாம் கிடையாது. பிகினிங்லெஸ் பகவான் இந்த மாதிரியே தான், சூப்பர் சொல் மாதிரி தான் அன்பான் பிகினிங்லெஸ் அப்படின்றதுதான் ஆத்மாவோட ஸ்வரூபமும் சரிங்களா. எனக்கு கீழ்ப்பட்டது, ஆனா இந்த இடத்துல நம்ம பகவானோட கண்ட்ரோல்ல இருக்கோம், அதுதான் இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு, இந்த உலகத்துல நம்மளுக்கு நிறைய தாக்கங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, கர்மத்தின் மூலியமா அந்த தாக்கங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு விளங்குகிறது. சம்பந்தமே இல்லாம இருக்கக்கூடிய விஷயம்தான் எது, ஆத்மா அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நமக்கு என்ன நேர்ந்தாலும் ஆத்மாவை அது பாதிக்காது. இந்த ஜட உலகத்துல நமக்கு இன்பம் வந்தாலும் அது ஆத்மாவை பாதிக்காது, துன்பம் வந்தாலும் ஆத்மாவை பாதிக்காது. ஆத்மான்றது பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடும் போது மட்டுமே அது சந்தோஷத்தை அடையும், அமைதியும் அடையும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் சரிங்களா. அப்ப ஆத்மா பத்தின விஷயத்தை நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிட்டோம். மாதாஜி 13.15 சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வபுச்சைவ நிர்குணம் குணபோக்ருச்ச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே சரிங்களா. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுல பகவானை பத்தின தாத்பரியங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. இதுல பாத்தீங்கன்னா பற்றற்றவர் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, இதற்கு ரினௌன்ஸ் ஆர்டர் அப்படின்னு நம்ம பார்ப்போம் சரிங்களா. பகவானோட 6 குணங்கள்ல பற்றற்று இருப்பாங்க அப்படின்றத பார்க்கலாம். அது எந்த நிலையில நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இது கோர்ட்ல இப்ப ஜட்ஜ்ல இது கொடுப்பாங்க இல்லைங்களா, தண்டனை கொடுப்பாங்க. சிலவங்களுக்கு ரிவார்ட்ஸும் கிடைக்கும் இல்லைங்களா. ஒரு சிலவங்க நல்லது செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அன்பளிப்புகள், அப்புறம் அவங்க நியாயமா இருந்தாங்கன்னா அவங்களுக்கான அதிகாரங்கள்லாம் கிடைக்கும். அதே சமயத்துல தவறுகள் செஞ்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தண்டனை கொடுப்பாங்க இல்லைங்களா. அப்ப அந்த ஜட்ஜுக்கும் அந்த தண்டனை கொடுத்ததுக்கான பலனுக்கும் சம்பந்தம் இருக்கானா கிடையாது. அவங்களோட கர்மத்துக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு தண்டனையோ இல்ல ரிவார்ட்ஸோ கிடைக்குது இல்லைங்களா. அதே மாதிரிதான் அப்ப ஜட்ஜ் எப்படி இருக்காங்க, ரினௌன்ஸ்டா இருக்காங்க
அதுல வந்து பற்றற்று இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன பார்ப்போம்னா, பேங்க்ல வந்து கேஷியர் வந்து நிறைய பணம் வந்து கவுண்ட் பண்ணுவாங்க ஒரு நாளைக்கு இல்லைங்களா? லட்சக்கணக்கான பணம் வந்து கவுண்ட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த பணம் எல்லாம் அவங்களுக்கு சொந்தமா அப்படின்னா கிடையாது இல்லைங்களா? ஆனாலும் அவங்க அந்த பணத்தை வந்து தினமும் வந்து கவுண்ட் பண்றாங்க. ஆனா அந்த பணத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. அந்த ஒரு தாத்பரியம் தான் பற்றற்று இருக்கிற நிலை அப்படின்றது. அந்த நிலையில நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கும் வந்து பற்றற்ற விஷயம் அப்படின்றத இந்த உலகத்தோட இருக்கணும்ன்றதுல இதுதான் நம்மளோட கடமையா அதை செய்யணும். பேங்க்ல கேஷியர் எப்படி வேலை செய்வாங்க? தன்னோட கடமையா தன்னோட வேலை நிமித்தமா செய்யறாங்க இல்லைங்களா? இல்ல இதெல்லாம் நான் தான் கவுண்ட் பண்றேன் என்னோடது அப்படின்னு நினைக்கிறாங்களா? இல்ல இல்லைங்களா? அந்த ஒரு தாத்பரியம் தான் பற்றற்ற நிலை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இங்க பரமாத்மாவை பத்தின விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. சரிங்களா? இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. ஏன்னா பகவானுக்கு கிராஸ் பாடி எல்லாம் கிடையாது இல்லைங்களா? அவரே எல்லா உயிர் வாழியையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர் அப்படின்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 13.16. பஹிரந்தஸ்ச பூதானாம் அச்சரம் சரமேவ ச சூக்ஷ்மத்வாத் ததவிக்ஞேயம் தூரஸ்தம் சாந்திகே ச தத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரம உண்மை எல்லா உயிர் வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? பகவான் அசைவன மற்றும் அசையாதவற்றில் உள்ளார். சரிங்களா? எல்லாமே பகவானுடைய திருமேனிலேருந்து வந்திருக்குன்றது நம்ம பார்க்கிறோம். அதனால அசைவன அசையாதவற்றில் எல்லாத்திலும் பகவான் இருக்காங்க. அவர் சூஷ்மமானவர் என்பதால் ஜட புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். நம்ம இந்த ஜட புலன்கள் மூலியமா நம்மளால பார்க்க முடியாது. அதற்கான காரணமும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? 11வது அத்தியாயம் ஆரம்பிக்கும் சமயத்துல நமக்கு 4 டிஃபெக்ட்ஸ் இருக்குன்றத பார்த்தோம். நம்மளோட சென்சஸ் அது வந்து சரியான தகவலை நமக்கு கொடுக்காது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம கிட்ட அந்த ஒரு புரிதல் இல்லாத விஷயம் உண்டு இல்லைங்களா? எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப சரியான புரிதல் இருக்குமானால அதுவும் வந்து கிடையாது அப்படின்றத பார்த்தோம். அப்புறம் வந்து மிஸ்டேக் பண்ற விஷயம், தவறுகள் செய்யக்கூடிய இயல்பு நம்ம எல்லாத்தையுமே உண்டு. அதே மாதிரி அந்த தவறை செஞ்சதுக்கு அப்புறம் அதை மறைப்பதற்காக நம்ம ஒரு சில பாசாங்கம் நம்ம செய்வோம். அப்ப இந்த 4 விஷயங்கள் டிஃபெக்டிவ் சென்சஸ், இல்யூஷன், சீட்டிங் ப்ரொஃபென்சி, மிஸ்டேக், இந்த 4 விஷயங்களும் இருக்கும் மனிதர்கள் கிட்ட. அப்போ இந்த மாதிரி டிஃபெக்ட்ஸ் உள்ள புலன்களை வச்சுட்டு நம்மளால என்ன பண்ண முடியாது? பகவானை வந்து சரியான புரிதலை நம்மளால எடுத்துக்க முடியாது அப்படின்னு தான் நம்ம பார்ப்போம். ஜட புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். அதையும் தாண்டி நம்ம எப்படி பண்ணணும்? பக்தியின் மூலியமா நம்ம பகவானை உணர முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். பகவானோட இருப்பிடம் என்ன? கோலோகம் வைகுண்டம் இல்லைங்களா? அப்ப அது இந்த ஜட உலகத்துல இருந்து மிகவும் தொலைவில் இருக்கு. ஆனாலும் அவர் எல்லாரோட அனைவரின் அருகிலும் உள்ளார் அப்படின்னும் போது எல்லாத்தையுமே அவங்க எப்படி இருக்காங்க? பரமாத்மாவா கூடவே இருக்காங்க. எந்த உயிர் வாழியும் அவங்க என்ன பண்றது இல்ல, அப்படியே அவங்க விட்டுறதே இல்லை இல்லைங்களா? ஆத்மானா பரமாத்மா கூடவே தான் இருக்காங்க. அப்ப மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இதுக்கு வந்து கஜேந்திர மோட்சத்தை நம்ம வந்து உதாரணமா எடுத்துப்போம். அவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு உடனே என்ன பண்ணாங்க? அவங்க பகவான் அவங்க ஆதி மூலமேன்னு கூப்பிட்ட உடனே வைகுண்டத்துல இருந்த பகவான் என்ன பண்ணாங்க? நிமிஷ மாத்திரத்துல கஜேந்திரனை வந்து காப்பாத்தினாங்க இல்லைங்களா? அதான் மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.18. லலிதா மாதாஜி 13.18. ज्योतिषामपि तज्ज्योति तमसः परमुच्यते ज्ञानं ज्ञेयं ज्ञानगम्यं हृदि सर्वस्य विष्ठितम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீற்றுள்ளார் அப்படின்ற நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்ப சில ஸ்லோகங்களை நம்ம யாரை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? பரமாத்மாவோட நிலைப்பாடை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பகவான் எங்க இருக்காங்க? எல்லாரோட இதயத்திலும் இருக்கிறாங்க அப்படின்ற நம்ம பார்க்கிறோம். அப்புறம் அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் பகவான் இருக்காங்க.
அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம அறிய வேண்டிய இலக்கு பகவான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.19. इति क्षेत्रं तथा ज्ञानं ज्ञेयं चोक्तं समासतः मद्भक्त एतद्विज्ञाय मद्भावावयोपपद्यते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறாக செயல்களின் களம், அதாவது உடல் சேத்திர, அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள், ஞேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும் அப்படின்றது நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். சேத்திர அப்படின்றது அந்த 24 பொருட்கள் உள்ளடங்கியது, மகா தத்துவம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஞானம் அப்படின்றது பகவான் குறிப்பிட்டிருந்தாங்கல்ல, அந்த என்ன குறிப்பிட்டிருந்தாங்க, 20 குணங்கள் குறிப்பிட்டிருந்தாங்களா, அதுதான் ஞானம். ஞேயம்ன்றது அறியப்படும் பொருள் பகவான் அப்படின்னு, அதை சேத்திரஜ்ஞ ஞானத்தை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுல யாரால் மட்டுமே இதை முழுமையா புரிஞ்சுக்க முடியும், பக்தியில ஈடுபடுறவங்களால மட்டுமே இந்த தாத்பரியங்களை முழுமையா புரிஞ்சுக்கிட்டு பகவானை அடைய முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 13.20. பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யநாதி உபாவபி விகாராம்ச குணாம்சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? ஜட இயற்கையும் நித்தியமானது, அதுல உள்ள மாற்றங்கள் தான் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த ஜட உலகம் நித்தியமானது, உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே. சரிங்களா? அந்த குணங்கள் இருக்கு இல்லைங்களா, அதற்கு ஏற்றபடி நம்ம செயல்படுறோம் இல்லைங்களா, அதனால கர்மங்கள் மாறுபடுது, அப்ப மாற்றங்கள் ஏற்படுது. இது ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்கள் அப்படின்ற நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.21. कार्यकरणकर्तृत्वे हेतुः प्रकृतिरुच्यते पुरुष सुख दुःखानां भोक्तृत्वे हेतुरुच्यते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது, முக்குணங்கள் தான் காரணம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகிறது. இந்த ஜட இயற்கைக்குள்ளார உயிர் வாழி, அதாவது லிவிங் என்டிட்டி ஆத்மா நுழையும் போது அது என்ன பண்ணுது, முக்குணங்கள்ல ஏதோ ஒரு குணத்தை எடுத்துக்குது இல்லைங்களா, அப்ப அதற்கேத்த மாதிரி செயல்கள் பண்ணுது இல்லைங்களா, அதனால என்ன ஏற்படுது, நமக்கு இன்பம் துன்பம் ஏற்படுது. நம்ம சத்துவ குணத்துல இருந்து செயல்களை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இன்பங்கள் கிடைக்கும், நம்ம ரஜோகுணம் தமோ குணத்துல இருந்து செயல்களை செஞ்சோம் அப்படின்னா துன்பங்கள் கிடைக்கும். அப்போ என்ன இங்க நம்ம பார்க்கிறோம், எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது முக்குணங்கள். இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகிறது. இன்ப துன்பங்களுக்கு யாரு காரணம், உயிர் வாழி. ஏன்னா அவங்க எந்த குணத்தை உயர்ந்ததா எடுத்துக்கிட்டு அதன்படி அவங்க செயல்களை செய்யறாங்களோ அதற்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு இன்ப துன்பங்கள் கிடைக்குது அப்படின்ற நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.20. पुरुष प्रकृतिस्थो हि भुङ्क्ते प्रकृतिजान् गुणान् कारणं गुणसङ्गोऽस्य सदसद्यो निजन्मसु. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஸ்லோகம் ரொம்பவே முக்கியமான ஸ்லோகம். இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி, இந்த ஜட இயற்கையோட இருக்கும் இல்லைங்களா, ஜட உலகத்தில் முக்குணங்களோட தாக்கத்துல இருக்கும் இல்லைங்களா, யாரு, ஆத்மா. இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்து கொண்டு ஒரு செகண்டும் நம்ம இந்த 3 குணத்துல ஒரு குணத்துலதான் நம்ம இருப்போம். வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான், அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். முக்குணங்களோட சம்பந்தப்பட்டு அதற்கு ஏற்ற மாதிரி நம்மளோட செயல்களை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம், அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான் அப்படின்ற நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நம்ம ஆத்மா எதோட சம்பந்தப்படும் போது, முக்குணங்களோட சம்பந்தப்படுது, சத்துவகுணம் ரஜகுணம் தமோகுணம். அதுல நமக்கு கஷ்டமே வரக்கூடாது அப்படின்னா அது நம்ம கையிலேயே இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட கர்மா. எந்த கர்மாவை நம்ம சம்பாதிக்கணும், நன்மை தரக்கூடிய கர்மங்கள், அதாவது சத்துவகுணத்தில் வேதத்தின்
வழிகாட்டுதல்ல நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட செயல்கள் நம்ம செய்யணும். அப்படி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா துன்பங்கள் வராது. அதான் அந்த ஃப்ரீ வில், பகவான் கொடுக்குற அந்த ஃப்ரீ வில்ன்றது அதுதான். நம்ம குழந்தைகளுக்கு எல்லாமே நம்ம நல்லபடியா கொடுத்துருவோம் இல்லைங்களா? நல்ல ஸ்கூலா பார்த்து அவங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் வாங்கி கொடுத்து நம்ம அந்த ஸ்கூல்ல சேர்த்து விட்டுருவோம். ஆனா அவங்க நல்லபடியா படிச்சு வாழ்க்கையில முன்னேறதுன்றது அவங்களோட கையில தான் இருக்கு. அதே அந்த நல்லா படிக்காம வாழ்க்கை வீணடிக்கிறதும் அவங்களோட கையில தான் இருக்கு. நம்ம போய் அதுல எதுவும் தலையிடவே முடியாது இல்லைங்களா? நல்லா படின்னு சொல்லலாம், நல்லபடியா வாழ்க்கையில முன்னேறணுன்றதுக்கான எல்லா வழிகாட்டுதலையும் நம்ம கொடுக்கலாம். அதே மாதிரிதான் பகவான் இந்த ஜட உலகத்தை கொடுத்திருக்காங்க. அதுல முக்குணங்கள் இருக்கு, வேதத்தை கொடுத்திருக்காங்க, நல்ல வழிகாட்டுதலை நமக்கு கொடுத்திருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், பகவான் கொடுத்த கைடன்ஸோட, பகவத்கீதையில கொடுத்த கைடன்ஸோட நம்ம நல்ல நல்ல விஷயங்களை நம்மளை ஈடுபடுத்தி நம்ம பக்தி மார்க்கத்துக்கு வந்து நம்ம பகவானை அடையணும். இது சரியான பாதை. இல்ல எனக்கு வேதத்திலயும் நம்பிக்கை இல்ல, பகவான் ஒருத்தவங்களும் கிடையாது, நான் என்னோட மனம் போன போக்குல நான் இருப்பேன் அப்படின்னு இருக்கும் பட்சத்துல என்ன ஏற்படும், நன்மை தீமை தெரியாது, சரியான வழிகாட்டுதல் தெரியாது. அதனால தர்மம் அதர்மம் தெரியாம அதர்மத்தையும் செய்யற நிலைப்பாட்டுல வந்துருவோம். ஏன்னா புலனின்ப பொருட்கள் மேல பற்றுதல் ஏற்படும் இல்லைங்களா? அது தவறான ஆசையா இருந்தாலும் அதை எப்படியாவது அடைஞ்சு ஆகணும். ஏன்னா சாஸ்திரமும் தெரியாது, பகவான் இருக்காங்கன்றது அந்த ஒரு நம்பிக்கையும் இல்லைன்னும் போது எப்படியாவது தவறு பண்ணாலும் நம்ம புலன்களை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கணும் அப்படின்ற தாற்பயத்தோட வாழ்க்கையை வாழ்றாங்க இல்லைங்களா? அப்ப என்ன ஆகும், பாபத்துல அவங்க ஈடுபடுவாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, கஷ்டங்களை அனுபவிப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இங்க அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். அப்போ குணசங்கோஷ்ய அதுதான் நம்ம இங்க பிரதானமா எடுத்துக்கிறோம். இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் நம்ம வந்து ஒரே ஒரு மனித பிறவி மட்டும் எடுக்கிறது இல்ல. இங்க பிக்சர்ல இருக்கு இல்லைங்களா? அக்வாட்டிக்ஸ்ல இருந்து, நீர்வாழ் உயிரினத்திலிருந்து, அப்புறம் தாவரங்கள், ரெப்டைல்ஸ், அது தசாவதாரம். அதை வந்து நம்ம வந்து இதுல கோட்பாடா வச்சுக்கணும். மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், அப்புறம் நரசிம்ம, பாதி விலங்கு பாதி மனித உருவம், அப்புறம் வாமன, அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து ராம ராம ராமகிருஷ்ண கல்கி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த தாத்பரியமே பகவான் வந்து தசாவதாரத்துல கொடுத்திருக்காங்க. அப்போ ஆத்மாவும் என்ன பண்ணுது, நீர்வாழ் உயிரினத்துல இருந்து தன்னோட ஜேர்னி ஆரம்பிக்குது. அப்போ இந்த மாதிரி நிறைய பறவைகளாகவும் ரெப்டைல்ஸாகவும் தன்னோட வாழ்க்கையை அது வாழ்ந்து வந்து இறுதியா என்ன பண்ணுது, மனித பிறவி அது அடையுது. அப்ப மனித பிறவின்றது அவ்வளவு ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது. அப்படிப்பட்ட மனித பிறவியில் நம்ம என்ன பண்ணணும், பகவான் யாரு, நம்மளோட சாஸ்திரம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுட்டு நம்ம பக்தி தொண்டில் நம்மளை ஈடுபடுத்தி நம்ம இந்த பர்த் டெத் அப்படின்ற ரிப்பீட்டட் சைக்கிள்ல இருந்து நம்ம வெளியில வரணும். அப்படி நம்ம வெளியில வரலன்னா என்ன பண்ணுவோம், மறுபடியும் வந்து நம்ம நன்மைகள் செஞ்சோம் அப்படின்னா சொர்க்கத்துல போய் சந்தோஷங்களை அனுபவிப்போம். திருப்பி இந்த மனித பிறவியை எடுத்து நம்ம மறுபடியும் செயல்களில் ஈடுபடுவோம். அதே வந்து நம்ம தாபங்கள் செஞ்சோம், அதர்மத்தை செஞ்சோம் அப்படின்னா கீழ் உயிரினங்களை நம்ம மறுபடியும் பிறப்போம். மறுபடியும் இதெல்லாம் பிறந்து மறுபடியும் இதெல்லாம் அனுபவிச்சு எங்க வருவோம், மனித பிறவிக்கு வருவோம். இந்த இவ்வளவு விஷயங்கள் உண்டு சரிங்களா, இந்த பிறப்புன்ற லைஃப் சைக்கிள்ல. அப்ப நமக்கு செஞ்சுக்கிற ஒரே நல்லது என்னது, பக்தி செயலை நம்மள ஈடுபடுத்திக்கணும். நம்மளோட சாஸ்திரத்தை நம்ம நல்லபடியா நம்பணும். பகவானை நம்ம நல்லபடியா பக்தி பண்ணணும். பகவத்கீதையில கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே பகவான் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சரிங்களா, அதை நம்ம வாழ்க்கையில அவசியம் நம்ம வெளிக்கொணரணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட விஷயங்கள். இவ்வாறு பல இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். எல்லா இனத்திலயுமே என்ன இருக்கும், நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், ரீப்ரொடக்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாதுகாப்பா வச்சுக்கணும் தன்னை. அனிமல்ஸ் கூட தன்னை பாதுகாத்துக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து தன்னோட வாழ்க்கையை அமைச்சுப்பாங்க. ஆனா மனிதன் இந்த விஷயம் இந்த எல்லா நிலையிலும் உண்டு. ஆனா மனித பிறவில மட்டும்தான் இன்டெலிஜென்ஸ் இருக்கும். அதனால அவங்க பகவான் யாரு, பகவான் எப்படி அடையிறதுன்றத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பகவானை அடைவாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். மாதாஜி 13.23. உபதிரஷ்டானுமந்தாச்ச भर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति चाप्युक्तो देहेऽस्मिन् पुरुषः परः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். அவர் தெய்வீக
அனுபவிப்பாளர் அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? ஆஹ் அதுதான் இப்ப நம்ம பகவானை பத்தி நம்ம பார்க்கலாம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நம்ம குழந்தைகளுக்கு நம்ம எல்லாமே சரியான தாத்பரியத்துல கொடுக்குறோம். கட்டாயப்படுத்தி அவங்க நல்வழியில வர வைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா அவங்க நம்ம மேல வெறுப்பு தான் வரும் இல்லைங்களா? அதே தாத்பரியம் தான். பகவான் வந்து நம்மளோட இந்த ஃப்ரீ வில்ல, அதாவது முக்குணங்களை எந்த குணத்தை நம்ம எடுத்துக்கணும்ன்றதுல பகவான் என்ன பண்ண மாட்டாங்க, தலையிட மாட்டாங்க. ஆனால் நம்ம பக்தி மார்க்கத்துல ஈடுபடும் பொழுது பகவான் என்ன பண்ணுவாங்க, அதுல ப்ளீஸ் ஆவாங்க, நம்மள நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதை இங்கேயும் பார்க்கிறோம். இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார், அவர் தெய்வீக அனுபவிப்பாளர், அவரே இறைவன், பரம உரிமையாளர், எல்லாத்துக்கும் உரிமையாளர் பகவான் தான். சரிங்களா? இது வந்து அதாவது ரியல் பாஸ் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லணும். இப்போ நம்ம ஒரு நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சிலவங்க பணக்காரங்களா இருப்பாங்க, சிலவங்க வந்து நல்ல லைஃப் ஸ்டைல்ல இருப்பாங்க. ஆனா எப்பயுமே நித்தியமா ஒருத்தவங்க பணக்காரங்களாவே இருக்கிறாங்களா, நித்தியமா உங்களுக்கு நல்ல லைஃப் ஸ்டைல்ல இருக்கா அப்படின்னா கிடையாது இல்லைங்களா? ஒரு நல்ல சுக்ருத் இருக்கிற வரைக்கும் அவங்க பணக்காரங்களா இருப்பாங்க. அது போயிடுச்சு அப்படின்னா அடுத்த செகண்ட் அவங்க கஷ்டத்தை அவங்க அனுபவிக்கிறாங்க. அதே மாதிரி நல்ல லைஃப் ஸ்டைல்ல இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா அவங்க கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. எதனாலன்னா அவங்களோட சுக்ருதி மாறி இருக்கும் இல்லைங்களா? ஆனா பரம உரிமையாளர் யாரு, பகவான். அவங்க என்னைக்குமே பகவானோட இடத்துக்கு யாருமே வர முடியாது. அப்படின்ற பட்சத்தில் ரியல் பாஸ் அப்படின்றது பகவான் மட்டும்தான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்புறம் மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும். எப்படி மேற்பார்வையிட பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரோட இதயத்திலும் யாரு இருக்காங்க, பகவான். நம்மளோட ஆசைகள் எதா இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொடுப்பாங்க அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? பகவானே வேணும் நம்ம நினைக்கும் போது அதையும் நிறைவேற்றி கொடுப்பாங்க. இல்ல எனக்கு இந்த ஜட பொருட்கள்ல உள்ள ஜட இன்பத்துலதான் எனக்கு ஆசை அப்படின்னா அதையும் அனுபவிச்சுக்கலாம் அப்படின்ற விஷயத்தையும் அவங்க கொடுப்பாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். கட்டாயப்படுத்தி கிருஷ்ண பக்திய செய்யவே முடியாது. ஏன்னா அது வந்து அன்பின் பரிமாற்றம், அது வந்து உணர்தல், புரிதலோட வர வேண்டிய விஷயம். சரிங்களா? பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பகவான் மீது அப்படி அன்கண்டிஷனல் லவ் வரணும்னா நிறைய நம்ம பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும், பக்தர்களோட இணைஞ்சிருக்கணும். மாதாஜி 13.24. ய ஏவம் வேத்தி புருஷம் பிரகிருதிம் ச குணைः சஹ சர்வதா வர்த்மானோபி ந ச பூயோபிஜாயதே. ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கை, உயிர்வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். ஏன்னா இந்த தத்துவம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டுரும் இல்லைங்களா? சத்துவகுணத்துல நிலைச்சிருக்கணும், பக்தியில ஈடுபடணும். அப்போ நம்மளால அந்த மார்க்கத்தை நம்மளால எடுத்துக்க முடியும். அப்போ நிச்சயமாக அந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். ஏன்னா இந்த குணங்களோட சம்பந்தப்படும் போது ஆத்மா என்ன பண்ணுது, செயல்களை ஈடுபடுது, அதனால பலன்களை அனுபவிக்குதுன்றதை நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன மாதிரி குணத்துல நம்ம ஈடுபடணும், சத்துவ குணத்துல இருக்கணும், அப்புறம் பக்தியில நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப கண்டிப்பா நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு நன்மை நம்மளே செஞ்சுப்போம் இல்லைங்களா? அப்ப முக்தி அடைகிறான். இன்னொன்னு, தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு குறையும் இல்லாம ஒரு தவறும் செய்யாதவங்க மட்டும்தான் முக்தி அடைய முடியும்னா கண்டிப்பா யாராலையுமே முடியாது இல்லைங்களா? எவ்வளவு தவறுகள் இருந்தாலும் ஒரு தடவை அந்த புரிதல் வந்துடுது, சத்துவகுணத்துல இருக்கணும், பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடணும், திரும்பி இந்த ரஜோகுணம் தமோகுணத்தை சேர்த்துக்காம இருக்கணும், அந்த நிலைப்பாடு யாருக்கு வருதோ அவங்க என்ன பண்ண முடியும், கண்டிப்பா பகவானை அடைய முடியும். அந்த புரிதல் தான். அப்ப தற்போதைய நிலைன்னும் போது எந்த நிலையில் இருந்தாலும், ரஜோகுணமா இருந்தாலும் சரி, தமோ குணமா இருந்தாலும் சரி, சத்துவகுணமா இருந்தாலும் சரி, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவன் மீண்டும் இங்க பிறவி எடுக்க போவதில்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இதற்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிளும் பாத்தீங்கன்னா, இவங்க வால்மீகி அவங்களோடது எடுத்துக்கலாம். மிருகாரி த ஹண்டர் அப்படின்ற அவங்களோட ஸ்டோரியும் இருக்கு. சரிங்களா? இதெல்லாம் பாத்தீங்கன்னா தமோ குணத்திலிருந்து தூய பக்தர்களா வந்தவங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதுல பாத்தீங்கன்னா வால்மீகி அவங்களோட ஸ்டோரியும் பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, ரத்னாகர் அப்படின்ற ஒரு வேடனா இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வழிப்பறி பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வந்து அனிமல்ஸ் எல்லாம் வேட்டையாடுவாங்க. சரிங்களா? அப்ப அது தமோ குணத்தின் அறிகுறி இல்லைங்களா? பிறரை கஷ்டப்படுத்துறதுன்றது. இந்த மாதிரி அவங்களோட வாழ்க்கை அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து நாரதர்
அங்க வராங்க. நாரதர் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நீ வந்து தவறுகள்லாம் பண்றியே, பரவாயில்லையா? இதனால ஒரு பாபம் வருமேன்னா, என்னோட குடும்பத்த பராமரிக்கிறதுக்காக நான் பண்றேன் அப்படின்னு வந்து அவங்க சொல்லுவாங்க. சரி, நீ உன்னோட குடும்ப மெம்பர்ஸ்ட்ட போய் கேளு, குடும்பத்தினர்கிட்ட போய் கேளு. இந்த மாதிரி நான் வந்து பாவம் செஞ்சுதான் வந்து பொருள் ஈட்டுறேன். அந்த பாபத்திலயும் பங்கு எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டுட்டு வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே வந்து ரத்னாகரும் போறாங்க. போயிட்டு அவங்களும் கேக்குறாங்க. அவங்களோட அப்பா கிட்ட கேக்குறாங்க. இந்த மாதிரி நான் பாவம் செஞ்சுதான் சம்பாதிக்கிறேன். அந்த பொருளை கொண்டு வரேன். அந்த பாபத்திலயும் பங்கு எடுத்துக்கிறீங்களான்னு, இல்ல இந்த குடும்பத்தை காப்பாத்த வேண்டியது உன்னோட கடமை. அதனால பாவத்தெல்லாம் நான் பங்கெடுத்துக்க மாட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மனைவி கிட்ட கேக்குறாங்க. மனைவியும் வந்து எங்கள வந்து கல்யாணம் பண்ணி நீங்க தான் பாத்துக்கணும். அதனால அது உங்களோட கடமை. பாவம் செஞ்சுதான் எங்கள பாத்துக்கணும் கிடையாது. அதனால நான் வந்து உங்களோட பாவத்தெல்லாம் பங்கெடுத்துக்க மாட்டேன் அப்படின்றத சொல்லுவாங்க. குழந்தைகிட்ட கேட்பாங்க. குழந்தையும் அதேதான் சொல்லும். இவங்களுக்கு ரொம்ப வருத்தமா போயிடும். திரும்பி வந்து காட்டுக்கு வராங்க. நாரதர் வந்து அடுத்த நாள் வராங்க. அந்த ரத்னாகர்ட்ட கேக்குறாங்க. இந்த மாரி வந்து என்ன நடந்ததுன்னோனே, இந்த மாரி யாரும் பாபத்துல பங்கெடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க அப்படின்னோனே, ஆ அப்ப வந்து நீ வந்து ஆன்மீக நாரதர் வந்து அவங்களுக்கு அ அ ஆத்ம தத்துவத்த குடுக்குறாங்க. எடுத்தோனே இக்னோரன்ட் மோட்ல உள்ளவங்களுக்கு எடுத்தோனே பகவானோட நாமம் கூட சிறந்த முறையில வராது. சரிங்களா? அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, மரான்னு சொல்லிட்டு இங்கேயே உட்கார்ந்து சொல்லிக்கிட்டே இரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. உடனே அவங்களும் ரத்னாகரும் என்ன பண்றாங்க? மரா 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 மராமன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே வந்து பல வருடங்கள் சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா, அவங்க மேல எறும்பு புத்தே வந்து கட்டிடுது. வெளியில என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியல. அந்த நிலைப்பாடு வந்துடுது. வால்மீகா அப்படின்றது எறும்பு புத்தோட பேரு. அப்போ அவங்க மேல எறும்பு புத்து கட்டுனதுனால அவங்கள வால்மீகி அப்படின்னு வந்து நம்ம கூப்பிடுறோம். அவங்க என்ன பண்ணாங்க? ராமாயணத்த எழுதுனாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப எந்த குணத்துல இருந்தாங்க அவங்க? தமோ குணத்துல இருந்தாங்க. ஆனா அவங்க அப்புறம் என்ன ஆனாங்க? சுத்த சத்துவ குணத்துக்கு வந்திருக்காங்க. பக்தியின் பாதையில வந்து பகவான அடைஞ்சாங்க அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? அததான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறது. தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, எவ்வளவு தவறுகள் பண்ணியிருந்தாலும், ஆனா ஒரு தடவை இந்த புரிதல், தத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, பகவானுக்கு பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கிட்டோம் அப்படின்னா, பக்தி சேவைன்றது நல்ல குணத்தினால வரக்கூடிய செயல் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் அந்த தாத்பரியத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ எந்த நிலையில இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. எங்க போகணும்? பகவானை அடைவோம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 13.25. ध्यानेनात्मनि पश्यन्ति केचिदात्ममानमात्मना अन्ये साङ्ख्येन योगेन कर्मयोगेन चापरे हरे कृष्ण மாதாஜி, தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும், சிலர் ஞானத்தை வளர்த்ததாலும், வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? பகவானை நம்ம இந்த முறையில நம்ம தெரிஞ்சுக்கலாம். 3 யோகங்கள் இதுல பகவான் கொடுத்திருக்காங்க. என்னது? தியானத்தின் முறை. சரிங்களா? அஷ்டாங்க யோகா. அதுக்கப்புறம் வந்து ஞானத்தை வளர்ப்பது. அத ஞான யோகா. இந்த உடல் சரீரம் என்ன? ஆத்மா என்ன? பரமாத்மா இருக்காங்க. பரமாத்மா பத்தின நிலைப்பாடு. எதனால நம்ம இந்த பிறப்பு இறப்புன்ற சுழற்சியில இருக்கோம்? இதுல இருந்து எப்படி வெளியில வர்றது? இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது பக்தி தான் பாதை அப்படின்றது தெரிய வரும். பக்தியில நம்ம ஈடுபடுத்திப்போம். அப்ப ஞானத்தை வளர்ப்பதாலும் அப்புறம் சிலர் பலனை எதிர்பாராது. அதான் என்னது நம்ம கர்ம யோகா பார்த்தோம் இல்லைங்களா? நிஷ்காம கர்ம யோகா. அந்த மாதிரி செயல்களை நம்ம ஈடுபடுறதுனாலும் நம்ம என்ன பண்ண முடியும்? பகவானை நம்மளால புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.26. अन्ये तेवमजानन्तो श्रुत्वान् येभ्य उपासते तेऽपि चातितरन्त्येव मृत्युं श्रुतिपरायणाः हरे कृष्ण மாதாஜி, இப்போ இந்த 3 முறைகள் பார்த்தோம் இல்லைங்களா? தியான யோகம், ஞான யோகம், கர்ம யோகம். இதனால நம்ம பகவானை பார்க்க முடியும், அடைய முடியும். அதே மாதிரி இதுல என்ன பார்க்கிறோம்னா, வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும், சரிங்களா? ஆன்மீகத்துல அவ்வளவு அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில் பகவானை பத்தி பியூர் டிவோட்டிஸ்ட் கேட்கறதுனால அவங்களுக்கு என்ன ஏற்படும்? புரிதல் ஏற்படும். அவரை வழிபட தொடங்குகின்றனர் அப்படின்றத பார்க்கிறோம். அதிகாரிகளிடமிருந்து பரம்பரையோட கனெக்ட் பண்ணி வர அதிகாரிகள் அப்படின்றவங்க குருக்கள். சரிங்களா? அவங்க கிட்ட இருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தினால் கேட்பதால மட்டுமேவும் நம்மளால என்ன பண்ண முடியும்? பகவானை
முழுமையா நம்பிக்கையை நம்ம பகவான் மேல வளர்த்துக்கிட்டு பகவான் மேல நம்ம பக்தி சேவையில ஈடுபட முடியும். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பு, அந்த இயல்பு ஒண்ணு போதும் நம்மளே பகவான்கிட்ட கொண்டு போய் விட்டுரும். காரணத்தால் அவர்களுக்கு பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? 3 யோகங்கள் பார்த்தோம். தியான யோகம், ஞான யோகம், கர்ம யோகம். அதனால பகவானை அடையிறது. ஆன்மீகத்துல அனுபவம் இல்லைனாலும் அவங்க என்ன பண்றாங்க, பகவானை அதிகாரிகளிடமிருந்து பரம்பரையோட, அதாவது பான்ஃபைடு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்க கிட்ட இருந்து அவங்க அதாவது தூய பக்தர்கள் கிட்ட இருந்து கேட்கறது அந்த இயல்பு, அதனாலயும் அவங்க என்ன பண்ண முடியும், இந்த பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியில இருந்து வெளியில வர முடியும் அப்படின்றத பார்க்கிறோம். இதற்கு எக்ஸாம்பிளா வந்து நம்ம கபிலர் தேவகுதி அவங்களோட நம்ம பார்க்கிறோம். சுயம்பு மனுவோட மகள், 2 மகன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா துருவ சரித்திரத்துல அது மாதிரி 3 மகள்களும் உண்டு. அதுல ஒருத்தவங்க பேரு தேவகுதி. அவங்களுக்கு கர்தம முனியோட திருமணம் நடக்கும். அப்போ அவங்களுக்கு 9 மகள்களும் பிறப்பாங்க. கபிலர் பகவானோட அவதாரமே அவங்களும் வந்து பிறப்பாங்க. ஒரு மகன், அவங்க பேர் கபிலர். அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க பகவானோட அவதாரமே, அவங்க சாங்கிய பிலாசபி ஆத்ம தத்துவத்தை தேவகுதிக்கு, ஏன்னா இவங்க சுயம்புவ மனுவோட மகளா இருந்து கர்தம முனி வந்து மேரேஜ் பண்ணிப்பாங்க. முனிவரை நிறைய சுகங்களோட வளர்ந்து, ஆனா வந்து கர்ப்ப முனியை வந்து அவங்க வந்து அவங்க கணவருக்கு ரொம்ப பணிவிடைகள்லாம் செய்வாங்க தாத்பரிய முறைப்படி. அதனால வந்து எந்த ஒரு சுகத்தையும் எதிர்பார்க்காம இந்த ஏன்னா சுயம்பு மனுவோட மகள் இல்லைங்களா, நல்ல ஒரு சுக வாழ்க்கை அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. ஆனா குடில்ல வந்து அவங்க என்ன பண்ணாங்க, கர்தம முனிக்கு அவங்க சர்வீஸ் பண்றாங்க. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க நல்ல ஒரு வாழ்க்கையும் அவங்க வாழ்றாங்க. கர்தம முனி அவங்க அந்த மிஸ்டிக் பவர்னால அவங்க மறுபடியும் அவங்களுக்கு அனைத்து வகையான சந்தோஷங்களையும் கொடுக்குறாங்க. அப்புறம் மறுபடியும் என்ன ஆகுது, கபிலர் பிறந்தவொடனே கர்தம முனியும் அவங்களை விட்டு போயிடுறாங்க. பெண்களும் மேரேஜ் பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, இவ்வளவு சந்தோஷங்களையும் அனுபவிச்சேன், ஆனா வந்து நித்தியமானது என்ன அப்படின்ற மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்க, கபிலர்கிட்ட கேட்பாங்க. அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, ஆத்ம தத்துவத்தை கொடுத்திருப்பாங்க. அப்போ அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் பக்தி யோகத்துல ஈடுபட சொல்லுவாங்க. அந்த வழிகாட்டுதலின் பேர்ல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பகவானை அடைவாங்கன்றதை தான் நம்ம பார்க்கிறோம். இதுக்கு பேர் தான் சாங்கிய பிலாசபின்றதை நம்ம பார்க்கிறோம். பாகவதத்துல உண்டு. மத்தது 13.27. யாவத் சஞ்சாயதே கிஞ்சித் சத்வம் ஸ்தாவர ஜங்கமம் சேத்ர சேத்ரஜ்ய சம்யோகாத் தத்வித்தி பரதர்ஷப. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும். அசைவன அசையாதவை இரண்டுமே என்னது, அசையாதவை எல்லாம் கஷேத்ர, அசைவன எல்லாம் வந்து ஆத்மா பரமாத்மா. சரிங்களா? ஆத்மாக்கள் பரமாத்மா அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப களத்தை அறிபவனும், களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும் பரத அப்படின்ற நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மத்தது 13.28. சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஷ்யந்தம் யபஷ்யதி சபஷ்யதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவையும் காண்பவன். ஜீவாத்மாவை பார்க்கறது ஒரு ஒரு நிலைப்பாடு, கூடவே பரமாத்மா இருக்காங்க அப்படின்றதையும் உணர்ந்து பார்க்கணும். சரிங்களா? அப்போ பரமாத்மாவை காண்பவன் அழியக்கூடிய உடலில் இருக்கும் ஆத்மாவையும் பரமாத்மாவையும் அழிவடைவதில்லை என்பதையும் புரிந்து கொள்பவனும் உண்மையை காண்பவன் ஆவான் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஞான சக்ஷு. அப்போ இந்த உடல் அழியக்கூடியது, ஆத்மா அழியாதது, ஆத்மா பரமாத்மாவை அடையணும். இந்த தாத்பரியத்தை யாரு தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களே உண்மையை காண்பவன் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மத்தது 13.29. சமம் பஷ்யன் ஹி சர்வத்ர சமவஸ்திதம் ஈஸ்வரம் ந ஹினஸ்த்யாத்மனாத்மானம் ததோ யாதி பராம் கதிம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர் வாழிகளிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன். சரிங்களா? எல்லா கிட்டையும் யார் இருக்காங்க, பரமாத்மா இருக்காங்க. தனது மனத்தால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். எல்லார்கிட்டையும் பரமாத்மா இருக்காங்க, தாங்கிட்டையும் இருக்காங்க அப்படின்ற அந்த சொரூபத்தோட பார்க்கும்போது யாரையும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, இழிவுபடுத்திக்க மாட்டாங்க, அவங்களையும் அவங்க இழிவுபடுத்திக்க மாட்டாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதனால பகவானை நம்ம அடைகிறோம் ஆத்ம தத்துவத்துல பார்க்கிறது. மாதாஜி 13.30. பிரகிருத்யைவ ச கர்மாணி கிரியமாணானி சர்வசஹ
ய பஷ்யதி ததாத்மானம் அகர்த்தாரம் ச பஷ்யதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவனொருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கிறது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனை உண்மையில் காண்கின்றான். நம்ம செய்யற செயல்கள் எல்லாமே ஜட பொருள் சம்பந்தப்பட்ட விஷயம், உடல் சம்பந்தப்பட்ட விஷயம் தான். ஆத்மாவுக்கும் அதுவும் சம்பந்தம் இல்லை அப்படின்றத ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ என்ன புரிதல்? ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனை உண்மையில் காண்கின்றான் அப்படின்றத பார்க்கிறோம். மாதாஜி 13.33. யதா சர்வகதம் சௌஷ்மியாத் ஆகாசம் நோபலிப்யதே சர்வத்ராவஸ்திதோ தேஹே ததாத்மா நோபலிப்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கிறது. அது போல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. அதாவது காற்று ஆகாயத்துல ஃபுல்லா காற்று நிறைந்திருந்தாலும் ஆகாயத்தோட சம்பந்தப்படாம இருக்கிற மாதிரி ஆத்மா உடல்ல இருந்தாலும் என்ன பண்றது இல்ல, எதோடையும் அதாவது எதோடையும் அதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அது போல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை, எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.34. யதா ரெண்டு சேதம். யதா பிரகாஷயத்யேக கிருஷ்ணம் லோகமிமம் ரவிஹி சேத்ரம் சேத்ரி ததா கிருஷ்ணம் பிரகாஷயதி பாரத. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவது போல உடலில் உள்ள இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகிறது அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? ஆத்மானால இந்த உடல் என்ன பண்ணுது? கான்சியஸ்னஸ், பிரகாசம், அந்த உணர்வோட இருக்கு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 13.35. சேத்ர சேத்ரஜ்யோரேவம் அந்தரம் ஞான சக்ஷுஷா பூத பிரகிருதி மோக்ஷம் ச ये विदुर्यान्ति ते परम. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योग शास्त्रे श्री कृष्णार्जुन संवादे क्षेत्र क्षेत्रज्ञ विभाग योगो नाम त्रयोदशोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச். உடலுக்கும் உடலில் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை, உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் சேத்ர சேத்ரஜன், சோல், சூப்பர் சோல், சரிங்களா? இந்த வேறுபாட்டை ஞான கண்கள் கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையை இது தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம், உடலே எல்லாம் செய்யுது, ஆத்மா எதுவும் செய்யறது இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கிற பட்சத்துல முக்தி பெறுவதற்கான வழிமுறையை பின்பற்றி புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றனர் அப்படின்றத பார்க்கிறோம். பக்தி மார்க்கத்துல ஆத்மா நித்தியமானதுன்றத பார்க்கிறோம். பக்தி மார்க்கத்துல பகவானை அடையறதுதான் இலக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு நம்ம சேத்திர சேத்திரஜ்ஞ விபாக யோகம் நம்ம பார்த்தோம். வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானம் பாவனேபோ வைஷ்ணவோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவருக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ்.